தான் உங்க கிரீன் லீஃப் கல்வி. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எறும்புருக்கி, இருமல், வயிற்று பொறுமல் இது ரெண்டுக்கு தீர்வு தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் 400 கிராம் பூண்டு. இதை நல்லா உரிச்சி எடுத்துக்கோங்க. உரிச்சி எடுத்துக்கிட்டு 1 லிட்டர் பால், அதோட இதை நல்லா கொதிய வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதோட பனங்கருப்பட்டி அது 400 கிராம் எடுத்துக்கோங்க. 400 கிராம் எடுத்து அதை நல்லா நுணுக்கி அதோட சேர்த்து கட்டிகள் இல்லாம கரைசிக்கோங்க. கரைசி வச்சுக்கிட்டு அதோட 300 கிராம் நெய், அதாவது கீ, இதையும் நல்லா சேர்த்து நல்லா கரைசி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை நல்லா ஒரு லேகிய பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். அதை காலையில ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதாவது இந்த எலும்புருக்கி, இருமல், வயிற்று பொறுமல் இது ரெண்டுக்கும் தீர்வு நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. இதுக்கு நீங்க இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பாய்.